أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى بأن تصلي عليه صلاة وتسليم وعزك تحيتي على المصطفى المختار هذه البرية. صلاة وتسليم وعزك تحيتي على المصطفى المختار خير البريه. صلاة وتسليم بعدك تحيتي على المصطفى المختار شعبي امتي. صفت من الهي قبل دهيتي سمت مثل شمس في سماء صهيتي نمت في مساها بركت في وحيتي. صلاة وتسليم وأزكى تحيتي على مشبه الجميل غفير من القرصين. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البريه. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شعبي أمتي. يكلم ربعين والبعير وضربه ومعذب منهن بالبصاق بجنبه فأعظم به من مرشد ومتنبه صبور من الدنيا منيب لربه بتقديمه في حضارة القدس مختصر. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شعبي أمتي. إلى رأسه صخر ترندى بأنهار به القائم
ملعون فأمسك بالهوى مليه الهلاكم عاشق مات في الهوى صدوق فلم ينطق مدى دار أن هوى كذلك قال الله في محكم النص صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي وليس به در ولا من مساستي فدر بمر مغفر ذي غساستي صبور شكور موتر في خساستي يبيت ويضهي ويطوي على خمسين على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي المختار شافي أمتي لقد كان فيه أسوة أحسن الوصى لمن كان يرجو الله في كشف الأسى طبيب أسى جرح حشى خير من أسى صفوه حليم لا يؤاخذ من عصى وما هو من جانب عليه بمقتصر صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي يرمى ضرب جلمه كموسى فإن دهر كف محمد وهو النموذج هذا فقسم والمد شنو في صفات رسل عزة لأحمد على كل ما يروي مهيمن ذو حرص صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي
بي أمتي جواد وفي جدواه كل متمر منير به كل أراضي مقمر مليه إليه الجفن شوق مدمر صحيح بأن الفضل فيه مجمع ومن عجب أن يجوب الفضل في شخص صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار هادي البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار صافي أمتي ركع سبعة ركع سبعة جبة ركع سبع يحتاج الأواني متاكبا ركع سبع يحتاج الأواني مناكبا وتحمله الأملاك يعلو مناكبا فإن قلت قد هذا المكاري مناقبا صدقت لقد هذا الحبيب مناقبا تكاثر عن إحسان ها كل مستقصي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار شافي أمتي وكم من مديح رامضه نفسه به لأمرك إقساما بختصه به فما شئته من وصف عيقوسه به صحاباته لقه سما خاصه به إله البرايا ليت شعري من يحصي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار شافي أمتي كأن مهياه المنير أشعة تداخل فيه شمس والبدر طلعة فيا ماجد مختار وصفا ومنعتا صفوه كما شئت كما لو رفعتا فقد جل أما حل
فينا من النقص. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي أمتي. له أرسل الرحمن ريحا بقصفه على أهل أحزاب مكان بأسفه فنسفا به أودى وهاما بنسفه صفي إذا تهدى متايا بوصفه رأيت له الأقوار تهتز برقصي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خالد البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي أمتي. لضريح راهب يدخل وتعبد رأى شكل جبريل فخاف وكبد بضغطاته حتى قرقر كما بدا صباه ومصباح ونور لنا بدا يقص جناه الشريك قصا على قصي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي أمتي. وما ظن يوما بالبقاء أبدا فطوبى له في دار خلد بأرغد صنوف الملا تهب له غير سرد صنوف الذي خلق يوكب في غني فطوبى لمن يغني وبين لمن يخزي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البريتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي أمتي. نهى من نهى نهو الحبيب لربه ففاز بأجر فضل ما مستحبه فمن رام فوزا فوق
بحبه وارواحنا من شوق احمد في حسين صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي أمتي شكينا من المولى من الحب حبة ومنها هوانا لا يغيب مغبة فيا وزني شتما لكم ومسبة صدورا طبعناها عليه محبة فجاءت كنقشر خواتيم في الفصيل صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي أمتي وفي يا سبا وصفا بليغا وأجمل بأحوالنا للهاشمي وأكمل عليه صلاة ثم أصحابه الشمني سليلا قلي يا نفحة العين واحملي سلاما إلى الهادي وأشواقنا نسي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شافي أمتي عشقت به قهرا ومدحال جسما وحسن حلامه وحسن حلامه حسي نفسي لقد سبا يقال لمثلي كلما حبت سبا سبا لي سبا سب لأحمد قد سبا نسيم سبا قصي سبا باته قصي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار
شعبي أمتي يقاسي عذاب البعد معه في صبره ويبقي انكسار القلب طامي جبره ويحتم في وصل نبي وحبره سبابته حاجت لتقبيل قبره وقبر أبي بكر وقبر أبي حفص صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار هذه البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار شعبي أمتي رحمة للعالمين محمد رسول الله صلى الله عليه وسلم وشرف كرم مجد وعلم نائب قرمان أبدا وليه ما توبك திருப்புகள் ஓதுவது நம்முடைய ஈமானியத்துடைய வாழ்க்கையும் ஈருலக எல்லா பாக்கியங்களையும் குன்றாமல் குறையாமல் சிந்தாமல் சிதறாமல் பரிபூரணமாக நாம் அடைந்து கொள்வதற்கான மாபெரும் தௌஃபீக்காகும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனது இபாதுகளாகிய நமக்கெல்லாம் அல்லாஹு அருள் செய்வது அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவது ரசூலுல்லாஹ்வுடைய மதுகு ஷரீஃப் என்பது முதலாவது நம்முடைய பாவங்களை போக்கக்கூடியதாகும் மாஷா ரமலானுடைய மாதத்தில் நாம் இரண்டாவது சஃபில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய மஃஃபிரத்துடைய அவனது அடியார்களாகிய நமக்கெல்லாம் நம்முடைய எல்லா பாவங்களையும் பிழைகளையும் குற்றங்களையும் பொறுத்து தரக்கூடிய மகத்தான நாட்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கின்றான். இந்த நாட்களுடைய எல்லா நன்மைகளையும் நாம் பரிபூரணமாக பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹம்து ஸனா நாயகத்துடைய திருப்புகளை நாம் ஓதுவதை விட மேலான ஒரு இபாதத் என்பது வேறொன்று கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய மதுகை நாம் ஓதும் பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் பொறுத்து விடுகின்றான். அவருடைய திரு பொருத்தத்தை நம்மீது அல்லாஹ் சொல்கின்றான். அவருடைய எல்லா விதமான அருளுக்கும் அரவணைப்புக்கும் உரித்தான அவனால் பாதுகாக்கப்பட்ட அவனுடைய விசேஷ கிருபை கருணை செய்யப்பட்ட அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வருகின்றான். கண்மணி நாயகத்துடைய இந்த திருப்புகளுடைய பலகத்தை கொண்டு அதன் காரணத்தினால்தான் மசால என்ன நாயகபெருமான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பார் ஷரீஃப்
சர்வலோக ரட்சகராகிய நம் ஆறுகளுக்கு அதிபதியாகிய அல்லாஜல்லான தாராவால் அந்த சராசாரங்களும் படைப்பதற்கு காரண கர்த்தாவாக்கப்பட்ட ஐயோ கையுமான அல்லாஹ் ஜல்ல ஜலாலாவின் அளவில அருள் பெறும் ஜோதியும் அவனது நிகழ்லா சர்வ சம்பூர்ண பேரழகு சௌந்தரியமான நம்முடைய ஆறு ரசகரான இம்மையிலும் மறுமையிலும் நம் போன்ற பலகீனமான மாபாலி தீபாவிகளான நம்மை எல்லாம் ரட்சித்து கிருபை செய்து காத்தோடு புரியக்கூடிய காருண்ய தயாளருமான ஜீனத்தே ஃபர்ஷே ஜமீன் ஜானுஷே அர்ஷே பரீம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷர்ரஃப கர்ரம மஜ்தூல நாய குர்மான் அவர்களுடைய திரு மகா சன்னிதானத்தில் ரசூலுல்லாவுடைய கோட்டையில் ரசூலுல்லாவுடைய மாளிகையில் ஹரமே ரசூல்ல நாயகத்துடைய புகழ் பாடக்கூடிய மாதிரிகளாக புலவர்களாக ஷாயின்களாக இருந்த சஹாபாக்கள் ஒரு ஆள் ரெண்டாள் இல்லை, ஏராளமான பேர் இருந்தாங்க. மாஸ்டர் ரசூலுல்லாவுடைய புகழ் பாடக்கூடிய நம்ம ஸ்போக்கன் லாங்குவேஜ் சொல்றதுன்னா கவ்வாலான் கவ்வாலின்னு பேர் எப்படி வந்துச்சு? இமாம் ஹிந்த் மௌலானா ஷா முஹம்மத் கியாமுத்தீன் அப்துல் பாரி ரதியல்லாஹு தஆலா பஹ்ரூலும் சர்க்காருடைய பேரப்பிள்ள. அவங்க ஆதாபு சிமான் ஒரு பார்சி கிதாப் எழுதுறாங்க. ஆதாபு சிமா கவ்வாலி என்ன அதபோட கேட்கணும் கிருஷ்ணியா சிலசலாலு கிதாபுக்கு பேர் ஆதாபு சிமா. அதுல இந்த கவ்வாலின்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. கவுல் வாலி, கவுல் ஒரு சொல்லு சொல்லக்கூடியவர், சொல்லு சொல்றாரு, அந்த சொல்லு எப்படி இருக்கும்? ஜோஷ் உண்டாக்குற மாதிரி இருக்கும். அந்த சொல்லு மாசால தூதிக்கிட்டு இருக்கிற நம்முடைய இதயத்தை எம்பெருமான் செல்லலாம் பேரும்ப காதலில் தட்டி எழுப்பக்கூடியதா இருக்கும் மாசால். அதுதான் கவுல் வாலி, கவ்வாலி மாசால். கவுல் கவுல்னு அரபில் என்ன? சொல்லு மாசா. பாஸ்திரிய கவுல் சொல்லுதா மாசா? கவுல் வாலி. அப்போ சர்க்கார தோஜான் செல்லலாடு செல்ல தர்பார குதிசியால என்ன? ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை மாசால. நாயகத்துடைய புகழ் பாடக்கூடிய சஹாபாக்க நாயகத்துடைய நாயகத்துடைய மாதிகங்கள்ல மாசால நாயகத்துடைய மாதிகங்கள்ல குறிப்பாக மாசால என்ன பிரபலமாக அறியப்பட்டவங்க ஹசானுக்கு சாதித்திருந்தது இவங்க ரசூல்லா பேர்ல பாடுங்க. புகழ் மாலை நாத் ஷரீப் நிறைய இருக்கு. இவங்க மாதிரி நாத் ஹான் மார்சாலேனா அக்சரான சஹாபத்து உண்டு. குறிப்பாக ரசூல்லாவுடைய பெரியப்பா நாயகத்திலே பெரியப்பா ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களே ஒரு நாத் ஹான் மார்சால். நாயகத்துல பெரியப்பாவே நாத் ஹான் முஸ்தபா கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார் ஆலியார். இந்த ஷேர் மது அரபியில சொன்ன மது, பார்சியில சொன்ன மிது, அரபியில மது பார்சி சுபால மிது, தமிழ்ல சொன்ன புகழ் மாலை புகழ் கவிதை, இது எப்படிப்பட்டதுன்னு எஜமா சரதான செல்லம் நமக்கு சொல்லித்தரான். காபிப் பின் மாலிக் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்சாரி சஹாபாக்கள்ல பிரபலமானவங்க காபிப் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா. குறிப்பா வேணா நம்முடைய கல்புகளுக்கெல்லாம் ஈமானுடைய நூலை தந்துகிட்டு இருக்கிற துஃபைல் ரஹ்மத்துல் லில் ஆலமீன்
زينة قلوبنا تميم أنصار صحابي رسول رضي الله تعالى عنه قرابت صحابي رسول رضي الله تعالى عنه قرمة السلام دون صحابي رسول رضي أنصار صحابة كلا خجرز قوتر التسلام دون خجرز فاملي இந்த காபு பின் மாலிக் இவங்களும் ஹஜ்ரத் ஃபேமிலி இவங்கள ஜியாரத் மசால என்ன யுஏஇல துபாயில மசால என்ன அல்லாஹ்ன்ற ஊர்ல இருக்குது மசால இந்த காபு பின் மாலிக் ஒரு தடவை கேட்டாங்க எது மசால தான் சொல்லிட்டு நாயகமே இந்த கவிதை பாடுறமே புகழ் பாடுறமே இது சம்பந்தமா தாங்கள் ஒரு நன்மாராய நல்வாக்கு இது சம்பந்தமா ஒரு திருவாக்கு விசேஷ வார்த்தை ஏதாவது சொல்லுங்க எஜமா சலதாலசன திருவிழமானாங்க காபே காபுமாருக்கு அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்யறது ரெண்டு விதமாகும் முஜாஹிது ஃபி ஸைஃபிஹி வ லிஸானிஹி முஜாஹிது ஃபி ஸைஃபிஹி ஒரு ஜிஹாத் என்ன வாழ கொண்டு செய்யறது அது யுத்தத்துல போர்க்காலத்துல காஃபிரீன்களை அல்லாஹ்வு அல்லாஹ்வுடைய ரசூலை நிராகரிக்கக்கூடிய பொய்ப்பிக்கக்கூடிய பொய்யர்களை குஃபார்களை கத்தல் செய்வது செய்ப கொண்டு வாழ கொண்டு இன்னொரு ஜிஹாது என்னன்னா நாவ கொண்டு செய்யற ஜிஹாது அதாவது யுத்தக்களத்துல போய் ஒரு மூமின் அல்லாவையும் ரசூலையும் பொய்ப்பிக்கக்கூடிய பொய்யர்களை கத்தல் செய்யும் போது அவருக்கு எவ்வளவு பெரிய தர்ஜாவை அல்லாஹ் கொடுக்கிறானோ அந்த தர்ஜாவை அல்லாஹ் கொடுக்கிறான் மாஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஹபீபுல் ஆலமான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாமால புகழும் போது மாஷா அல்லாஹ் இஜாஹிது ஃபி ஸைஃபிஹி வ லிஸானிஹி போர்க்களத்துக்கு போறது எவ்வளவு பெரிய விஷயம் சாதாரண விஷயமா போருக்கு போனால் என்ன மீண்டு வருவா நிச்சயமா வரவும் செய்யலாம் அந்த மடியவும் செய்யலாம் அப்போ போர்க்களம் காணாமலேயே போர்க்களம் சென்று போர்க்களத்துக்கு போய் யுத்தத்துக்கு போய் அல்லாவையும் ரசூலையும் பொய்ப்பிக்கக்கூடிய பொய்யர்களை குஃபார்களை கத்தல் செய்யும் போது அந்த போர்க்களம் சென்ற வீரர்களுக்கு அல்லாஹ் இடத்துல என்ன பாக்கியம் உண்டோ எந்த ஜசா உண்டோ அந்த ஜசாவை அல்லாஹ் கொடுக்கிறான் எஜமா சொல்லதாரு ரசூலுல்லாஹ்வுடைய திருக்குறள் என்ன லிசான்ல நாவால சொல்லும் போது ஒன்னு வாள் எடுத்துக்கிட்டு போறது என்னோட ரசூல் நாவால புகழ்றது பாரதி எவ்வளவு பெரிய பாக்கியம் நாயகத்துடைய புகழ் மாலையை நம்ம ஓதும் போது அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான் நமக்கு அல்லாஹ் அருளை கொடுக்கிறான் அவர்கள் அன்பு கொடுக்கிறான் அல்லாஹ் அவளையே நமக்கு தர்றான் இப்படி மாஷா அல்லாஹ் சொல்லி அடங்காத நன்மைகள் எல்லாம் முழுமையாக நாம் பெற்றுக் கொள்வதற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்புகளை நாம் ஓதுவதை விட மேலான ஒரு விஷயம் அல்லாட்ட வேறு ஒன்றும் கிடையாது மாஷா மாஷா அல்லாஹ் என்ன மாதிபர் ரசூல் சதகத்துல்லாஹ் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த இந்த வித்ரியா ஷரீஃப் நம்முடைய இஸ்லாமிய ஈமானிய வாழ்க்கை முறைக்கான எல்லா விஷயத்தையும் அப்பா இந்த பயத்துல நாயகத்துடைய புகழோட சேர்த்த நமக்கு சொல்லிட்டாங்க மாஷா குறிப்பாக அவுலியாக்களுடைய தர்கா ஷரீஃபுக்கு சென்று வரக்கூடிய ஜாயிரீன்கள் அவுலியாக்களுடைய தர்காக்களுக்கு போய் வரக்கூடிய ஜாயிரீன்கள்
அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை அப்பா இந்த பைத்தில சொல்றாங்க. நம்ம என்ன நபிமார்கள் வலிமார்கள் கபூர் ஷரீஃபை தொட்டு முத்தம் கொடுக்கறதுக்கு, கபூரை முத்தமிடுறது என்ன சதகத்துள்ளா அப்பா நாயகம் அவர்களுடைய வழிமுறையா இருக்குது. மாஷா சந்தோஷ அப்பா நாயகத்துடைய வழியா இருக்குது கபூரை முத்தம் கொஞ்சது. எத்தனை பேர் கூட தியாரத்து வரக்கூடிய சில மோதல்மார் என்ன நின்று தியாரத்தான் செய்வார், கபூரை தொட்டு முத்தம் கொடுக்க மாட்டாப்புல. அது காரணம் என்ன? அங்க தெளிவான மார்க்க ஞானம் இல்லாத ஒரு குறைபாடு. மாதிகு ரசூல் சதகத்துல்லா அப்பா நாயகம் அவர்கள் என்ன ஒரு கவிஞர் அல்ல, அவர்கள் அல்லாஹ்வுடைய பெரிய குத்துப்பு மாஷா. அது மட்டுமல்ல, அரபு நாட்டிலையும் அரபு அல்லாத நாட்டிலையும் உள்ள எல்லா மார்க்க அறிஞர்களுக்கும் மேதைகளுக்கும் உலமாக்களுக்கும் அரசர் என்று பட்டம் சூட்டப்பட்டவர்கள் சுல்தான் உலமா அரபு வல் அஜம். சுல்தான் உலமா அரபு வல் அஜம். அரபு நாட்டிலையும் அரபு இல்லாத நாட்டிலையும் உள்ள எல்லா ஆலிமங்களுக்கும் உலமாக்களுக்கும் அரசர் கிங் ஷஹன்ஷா அப்படிங்கிற கிரீடம் கவுன் சூட்டப்பட்டவர்கள் சரதுல்லா அப்பா நாயகம். அவங்க நமக்கு சொல்லிட்டாராம் சார் விஷயத்தை சொல்றாரு. என்ன யாரோ ஒரு பாடகர் அல்ல புரிஞ்சா அப்புஜியும் பப்புஜியும் சொல்லி தரல, சொல்லி தர யாரு மாசா இல்ல மலிக்குள் உலமா உலமாக்களுடைய அரசர் உலமாக்களுடைய அரசர் மாஷா இல்ல அல்லாவுடைய குத்துப்பு மாஷா இல்ல அல்லாவுடைய குத்துப்பு மாஷா இல்ல. அது மட்டும் அல்லாமல் எம்பெருமானார் செல்லும் அவர்களுடைய அகலு பைத்தா தகாராகிய காதலோடையா கெஞ்ச செவ்வாயை கஞ்சபஸ் பெரியமான் நாகராஜா பாரிசா நாயகம் அவர்களால் நன்மாராயம் செய்யப்பட்டு பிறந்த புண்ண மாஷா இல்ல. இத்தனை சிறப்புக்கும் புரிய சரத்துலாப்பா நாயகம் சர்வரங்க ரச்சகரான நம் ஆரியக்கு அதிபதியான அல்லாஹ்வுடைய ரஹமத்து முத்தலக்கான நூறான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான கபூரு கரீம் நபி ரசூலுல்லாஹுடைய மகத்துவ பொங்கும் கபூரு கரீமுடைய மகத்துவத்தை எல்லாம் பேசிட்டு வரணும்னு சொல்றாங்க. சபாபத்து ஹாஜத் லி தக்பீரி கபரிஹி அல்லாவுடைய பேரர்கள் மயமான பெருமாள் முகமது அவர்களுடைய மகா பரிசுத்தமான மகா சங்கை மிக்க மகா கௌரவ மிக்க கபூர் கரீம முத்தமிட என் உதடுகள் துடிக்கிறது சபாபத்து ஹாஜத்தரி தக்கபீரி கபரி. முக்கியமான விஷயம் சபாபத்துங்கிறாங்க முத்தமிடுறதுனா என்ன இப்படி கையால தொட்டா இல்ல நல்ல முட்டி போட்டு கீழே உட்காந்து என்ன முகத்தை வச்சு பிரட்டி எடுக்கலாங்கிறாங்க மாசம் புரிஞ்சா. இப்ப உதடு துடிக்கிறதா உதடு கொஞ்சம் கழட்டி முத்து கொடுக்க முடியும் சொல்ல புரியல. அந்த வார்த்தையுடைய உள்ளடக்கம் என்ன சபாபத்து ஹாஜத்தில் தக்கொண்டு கபருகி கண்மணி நாயகம் செல்லம்பாடு அவர்களுடைய கபூர் கரீம நாயகத்துடைய மகா சங்கமிக்க கபூர் கரீம முத்தமிடுறதுக்கு என் உதடுகள் துடிக்குது சதாபாத்தவர் ஹாஜத்தடி தக்கபீரி கபரி. ஒரு ஆளு இதுல என்ன அவர் கிரிட்டிசைஸ் பண்ற அப்பா சொன்னது ரசூலுல்லாஹி கபூர் ஷரீஃபுக்கு மட்டும்தான் மத்த பேர் அவுலியாக்கள் கபூர் எல்லாம் என்ன முத்தம் கொடுக்க ஜாயிஸ் இல்லை அப்படி யாராவது சொல்லி ரசூலுல்லாஹுடைய அருளை பெற்ற ரசூலுல்லாஹ் இடத்துல
நாயகத்துடைய தெய்வீக திரியத்திற்கு ஒரு பாத புஷ்பங்கள்ல அங்கீகரிக்கப்பட்ட அவுளியாக்கள் கபுர முத்தம் கொடுக்கிறதுக்கு என்ன யாராவது தர சொல்லிடக் கூடாதுன்னு அடுத்த அடி போடுறாங்க. அப்ப எப்படி போடுறாங்க மோசம்னா வக்கபரி அபி பக்ரீம் வக்கபரி அபி ஹப்சீம் அவங்க சிந்திக்கிறது எல்லாம் அவங்கள கபுர முத்தம் விடுறதுக்கு என் உதவ துடிக்கிறது உமரது இல்லாத கபர முத்தம் விட என் உதவ துடிக்கிறது புரிந்து வருங்க. அப்ப என்ன ரசூலுல்லாஹ்வுடைய கபர கரீமையும் நாயகத்துடைய பேரருளை பெற்று இழந்தக்கூடிய பெருமக்களான சஹாபாக்கள் புரிஞ்சா யாரு இல்லாத நேரத்துல இல்ல எல்லாரும் இருக்கும் போதும் முத்தப்படுவாங்க அதுதான் மாபு என்ன சொல்றாங்க கபரி அபி பக்ரி கபரி அபி ஹப்சீம் அப்படி சொல்லுங்க. அப்ப இந்த வித்திரியா சரீம் எப்படி நமக்கு மசால என்ன குர்ஆன் ஹதீது படி நம்ம வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை முறையை நாயகத்துடைய புகழோடு சேர்த்து மாதிரி ரசோல் சேர்க்கிறார் சரகத்துள்ளாப்பா நாயகம் அவர்கள் என்ன செய்யறாங்க சொல்லித்தராங்க மாஸ்டர். அப்போ கண்மணி நாயகம் அவர்களுடைய திருப்புகள் என்பது என்ன நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளையும் வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது குறிப்பாக இந்த ரமலான் மாதத்துல என்ன ரசூலுல்லாஹ்வுடைய திருப்புகளை நாம் ஓதுவதை விட அல்லாஹ்வுக்கு சந்தோஷமான விஷயம் வேற ஒன்று இந்த வித்தியாசம் என்னன்னா இது குர்ஆனுடைய தஃப்ஸீர் மஷா இது குர்ஆனுடைய தஃப்ஸீர் மஷா ஒவ்வொரு பைத்துகள் மஷால விலை மதிக்க முடியாத வைரமா மணிகள் மஷா இது என்ன அரபி இலக்கணம் மட்டும் புரிஞ்சா பத்தாது கல்புல கண்மணி நாயகத்துடைய அருமத்தில் அக்பரை நாம் மாலுமாக்குறதுக்கு அல்லாடைய தௌஃபீக் இல்ம நதுமி வேணும் ஆஷா இல்லாட்டி என்ன புரிய முடியாது பொங்கடி உள்ள பயத்துல அப்ப ஒருத்தர் சொன்னாங்க ராசக்கில் ஜிபிரீல் பார்க்கும் சொன்னாங்க மாஷா இத மொழிபெயர்க்கக்கூடிய அரபி தெரிஞ்சாலும் அரபி மட்டும் படிச்சு இருந்து அவர் அரபி மட்டும் என்ன அரபி மட்டும் படிச்சு ஆளும் சாரா இருந்தா அதுக்கு என்ன மாதா வச்சிருவாப்புல நாயகம் ஹிரா குகையில ஜிப்ரீல் இஸ்லாத்தை பார்க்கும்போது ஜிப்ரீல் என்ன ஒரு திருக்கம் ஏற்படுத்துற மாதிரி வந்தாப்புல அல்ல ரசூலுல்லாஹ் பார்த்து ஜிப்ரீல் மாசால ஹைபத்தானாப்புல மாசால ரசூலுல்லாஹ் பார்த்து என்ன கௌஃப் யாருக்கு உண்டாச்சு ஆழமான விஷயத்தை அப்ப சொல்ல வர்றாங்க காரணம் என்ன வானலோகத்துல வாழக்கூடிய மலக்கா இருந்தாலும் ஏழு வானத்துக்கு மேல சிதறத்தில் முன்பகாங்கிற இடத்துல அரிசுக்கு மேல வசிக்கக்கூடிய மலக்குகளுடைய தலைவராக இருந்தாலும்
ஜிப்ரீல் அரசுக்கு கீழே தான் இருக்கிறாங்கள. ஜிப்ரீல் அரசுக்கு கீழே தான் இருக்கிறாங்கள மாஷா அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லா அரசுக்கு உள்ளே இருக்கிறாங்கள மாஷா அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லா அரசுக்கு உள்ளே இருக்கிறாங்கள மாஷா அல்லாஹ். இந்த முக்கிய செய்தியில் உள்ள ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் உள்ள 29 பேர் இந்த முழு கிதாபையும் சுல்தான் அவருடைய ஹாஜா மௌலூது சிஷ்டி அவங்கள விலாயத்துடைய கமாலியத்துல ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. அப்ப மாஷால்லா இவ்வளவு பெரிய கிதாப கிதாப சொன்ன ஞானத்தை ஹாஜா நாயகன் ஒரே வார்த்தையில என்ன ஜாடி ஜீவத்தை பரிசே ஜமீன் ஜாடி ஷே பரிக்கு ஜாடி ஷே அரிசே பரி ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. அறிவு நவாஸ் மாஷால்லா ஜாடி ஷே அரிசே பரி ரசூலுல்லாஹ்வுடைய நசிஸ்ட் நாயகத்துடைய இருப்பிடம் நாயகம் உட்கார்ந்து அவனுடைய கௌரவமிக்க சேர் எங்க இருக்குது அரசியல் இருக்குது மாஷா புரிஞ்ச நாயகம் இருக்கிற நாயகம் மாஷால என்ன அவங்க அமரக்கூடிய அந்த இடத்துடைய கௌரவம் எப்படிப்பட்டது அது துணியால இல்லை அந்த இடம் அது எங்க இருக்குது அரசு இருக்குது. ஒரு அவளியா இருந்தாங்கன்னா ஒரு ஷேக் இருந்தாங்கன்னா ஒரு சகிதம் குடிச்சு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிறகு என்ன அவங்களோட சீட்ல உட்கார்றதுக்கு அவங்களோட வாரிசு வருவாங்க என்ன சொல்லுவோம் அவங்களுக்கு மாஷா அல்லாஹ் ஜானஷீல்னு சொல்லுவோம் ஜானஷீல் அல்லாஹ் தபாரக் தஆலாவுடைய ஹபீபான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் ஜானஷீன் மாஷா அல்லாஹ் ஒரு 30 வயிற்று ஒரு கிதாபு முழுக்க அப்பா கண்மணி நாயகத்துடைய ஒப்பற்ற உயிர் பெரும் பெரும் புகழை எப்படி அப்பா நாங்க நமக்கு சொல்லித்தராங்களோ அது அப்படியே என்ன மாஷா அல்லாஹ் அதுல எல்லா சத்தையும் எடுத்து என்ன எப்படி சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து ஷரீஃப் குரானுடைய உம்மாவா இருக்குதோ உம்முல் குரானா இருக்குதோ உம்முல் கிதாபா இருக்குதோ அதுபோல ஹுசூர் கரீம் நவாஸ் மாஷா அல்லாஹ் ஒரே வரல முடிச்சுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு என்ன ரமலான் மாசம் 14 ஹாஜா மொய்னுதீன் சிஷ்டியுடைய அவருடைய பரம்பரையில வந்தவங்க இமாம் காலத்துடைய வாரிசு ஹஜரத் ஷர்ஃபுத்தீன் நொமானி குத்துபி சிஷ்டி ரலியல்லாஹு தஆலா அவங்களோட உருசு முபாரக் இன்னைக்கு மாஷா ஷர்ஃபுத்தீன் நொமானி பெரிய புசுரம் அவங்க ஒரு ஜங்கல்ல ஒரு காட்டுல அவங்களோட பீரம் புருஷன் சர்க்குருநாதனுடைய உத்தரவுப்படி இபாதத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. அப்ப அந்த காட்டுல காட்டு வழியா கடந்து
ஒரு பெரிய ஜலூஸ் ஒரு பெரிய ஒரு ஊர்வலம் ஒண்ணு போகுது கல்யாண ஊர்வலம் மேல தோல கொட்டு விட்டு எல்லாம் போட்டு என்ன காது கிழிற மாதிரி அடிக்கு சும்மா கோழ்த்திக்கிட்டு போறணும் சர்க்காரங்க இதை தாண்டி போய் உங்களை கொட்டையில அடிக்கணும்னு சொல்லு அந்த ஜெருசலம் உள்ளவன் சொன்னா அவ பீல கண்டவனா யார கண்டா அவ இல்ல என்ன மப்பிளையும் மந்தாளத்திலையும் போறான் அவ இவர் என்ன சொன்னாலே அவன் காதல புரியல அவன் பாட்டு இன்னும் வேகமா அடிச்சுட்டு போறான் சர்க்கார்ட்ட வந்து சொன்னாங்க இன்னொரு சொன்னாங்க அவங்க ஒண்ணு காதல வாங்குற மாதிரி தெரியறான்னு சொல்லி சரி பரவாயில்ல தண்ணி ஊற்றுற லோட்டா ஒது பண்றதுக்கு தண்ணி ஊற்றுற லோட்டா இருக்குது அந்த லோட்டாவை குப்பை கவுத்தி போடுன்னு சொல்லி சொன்னாங்க லோட்டாவை கவுத்தி போட்டாச்சு ஒரு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு மூணாவது நாள் பெரிய கூட்டம் அழுதுகிட்டு ஓடி வருது என்ன இந்த மாப்பிள்ள கிளம்பி பொண்ணு வீட்டுக்கு போனா போன அங்க போய் சேரவே இல்லை பொண்ணு வீட்டுல வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஜுலூஸ் புறப்பட்டு எவ்வளவு நேரம் பார்த்து என்ன வேலை கணங்க வந்து பார்த்தா என்ன ஜுலூஸ் வர்றதுக்கு அடையாளமே தெரியல அந்த பாதை கூட என்ன ஏதோ வெளிச்சு ஓடிவே கிடக்குது கடைசியில் என்ன செத்து போனா கூட அந்த காலத்தில் கார் பஸ் அரைஞ்சு லாரி வந்து அரைச்சு போட்டு போன்னு சொல்ல ஒண்ணு இல்லை எல்லாம் என்ன அது மாதிரி கருத போதில் தான் போவாங்க அதுதான் என்ன வாகனம் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா கூட என்ன எவனால் ஒருத்தன் பாடியாவது கிடக்கணுங்க ஒரு மிருகத்துல ஒன்னா கிடக்கிறத ஒண்ணுமே இல்லையே அந்த போய் இங்க போய் கடைசியில் என்ன அவள அந்த சாமிட்ட எல்லாம் போய் என்ன சாமி ஆடு கேட்கும் போது சொன்னிச்சு சாமி சொன்னிச்சு சாமி சொன்னிச்சு சாமி சொன்னிச்சு சாமி சொன்னிச்சு இந்த மாதிரி காட்டுக்கு போக அந்த காட்டுல பெரிய ஒரு பெரிய ஒரு ஹசரத் இருக்கிறாப்புல அந்த ஹசரத்துக்கு பேஇஸத் பேஅத பண்ணிட்டாப்புல அந்த ஜுலூஸ்ல வந்த கூட்டம் அவங்கள்ட்ட போய் மாஃப் கேளுங்க அவங்க மாஃப் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சரியா வந்துடும் கூட்டம் எங்க தான் போனா தேவையில்லாத ரைட்டுல நடக்கு கூட்டம் எங்க தான் போனா முதல் அங்க போயா முதல்ல என்ன அசத்துல போய் மாஃப் கேளு சொல்லிச்சு அந்த ஆடி வந்த சாமி எல்லாரும் ஓடி வந்தான் தாதா போலீஸா கலந்துட்ட சர்ஃபத்தி நோமான்கிட்ட சர்க்கார் மாஃப் பண்ணிடுங்க எஜமானே எதுவும் அறியாம தெரியாம தப்பு நடந்துருச்சு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி உடனே ஹசரத் ஷர்ஃபுத்தி நோமானி முரியதை கூட சொன்னாங்க கவுத்தி போட்ட லோட்டாவை தோறன்னு சொல்லி சொன்னாங்க லோட்டாவை திறந்தா ஜுலூஸ் உள்ள இருந்து வரணும் லோட்டாவை திறந்தா ஜுலூஸ் என்ன உள்ள இருந்து வருது மாஷா இல்ல அந்த ஷர்ஃபுத்தி நோமானி தான் ஹசரத் தாதா பூ அலிஷா கலந்தர்றது எல்லாம் ஹசரத் தாதா பூ அலிஷா கலந்தர் ஹஜா குத்புதீன் பக்தியார் காக்கியுடைய ஃபைஸ் பரக்கத்தை கொண்டு ஹஜா குத்புதீன் இருந்து செய்தனா அலி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்முத்த ஷரீஃப
குர்ஆன் ஹதீஸ் வெளிச்சத்துல நிறைய படிச்சு ஹுப்பு அழியில இஷ்க அழியில ஃபனா ஆகி மாஷா அல்லா சேதுனா அலி கரமல்லாஜு நேர்ல வந்து மாஷா அல்லா திருக்காட்சி வழங்கி ஷர்ஃபுதீனுக்கு சேதுனா அலி கரமல்லாஜு முபாரக்கான உமிழ்நீர ஷர்ஃபுதீன் வாயில கொடுத்தாப்புல மாஷா அல்லா அதோட ஷர்ஃபுதீன் ஓமானி ஜசது முபாரக்லேனா சேதுனா அலி கரமல்லாவுடைய திருமேனியில உள்ள அந்த குஷ்பு வர ஆரம்பிச்சது மாஷா அது என்ன பூ அலிஷா பாரசில பூ நறுமணம் மாஷா அல்லா அலியுடைய நறுமணம் தமிழ கூடியவர் மாஷா அல்லா பூ அலி ஷா கலந்தர் மாஷா அல்லா அதாவது பூ அலி ஷா கலந்தர் மாஷா அல்லா சொந்த பேர் ஷர்ஃபுதீன் ஓமானி குத்புல் அக்தாப் ஜானஷீன கரீப் நவாஸ் خواجہ قطب الدین بختیار کا کیوں رہے مرید ماشاءاللہ انہیں کی عروس مبارک رہے عروس ماشاءاللہ اینا پری صاحب الکرامات ماشاءاللہ ہریانہ لے کرنال در بور لے حضرت پردہ آئیٹاں پانی پڑی کڑی کڑی بواواں گے பானிபட்டில் உள்ள ஆளுக்கு எல்லாரும் அஜரத்தை பானிபட்டில் தான் தபன் செய்யணுங்கிறாப்புல கர்நாடகில் உள்ள ஆளுக்கு அல்ல இல்லை இங்கே தான் அங்கே தபன் செய்யணுங்கிறாப்புல ரெண்டு ஊர் ஆளுக்கும் போட்டி வந்துருச்சு மூணு நாளாச்சு தபன் நடக்கலை சண்டை ஓயிரமான தெரியலை தாதா பூரிஷா கலந்தர் என்ன எழுப்பி உட்காந்துட்டாங்க நான் மூத்தா போகிறேன்னு சொல்லுவேன் நான் மூத்தா போல போடா போக மாட்டேன் சண்டை போயிட்டு அதுக்கு பிறகு பல வருஷம் கழிச்சு மாஷா அல்லா சர்க்கார் மாஷா அல்லா இந்த ரமதான் மாசம் போற பதினாலுல விசால் முபாரக்கானாங்க மாஷா அல்லா ஜியாரத் என்ன பானிபட் ஷரீஃபில் இருக்குது ஹரியானால மாஷா ஹசரத்து தாதா பூ அலி ஷா கலந்தர் குத்துபி சிஷ்டி மாஷா அல்லா جانشین غریب نواز خواجہ قطب الدین بختیار کاکی اڑے مرید ماشاء اللہ قطب الدین بختیار کاکی اڑے مرید کی اندر شان رندا قطب الدین بختیار کاکی کی اندر شان رندا ماشاء اللہ قطب الدین بختیار کاکی کی اول شان نا قطب الدین وروا کنا خواجہ معین الدین اڑے شان انگر اپا اندر شان کے تک خواجہ معین الدین نمکہ سولی ترانگا ஜானசி ஜானசீன் அர்ஷே பரீன் ஜானசே அர்ஷே பரீன் ஜானசி அர்ஷே பரீன் ரஹமத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லிவிங் பிளேஸ் எது மாஷா அல்லாஹ் அர்ஷுல் கரீம் மாஷா அல்லாஹ் அர்ஷும் அல்லாஹ் லைட் அடி ரசூலுல்லாஹ் வாழ்ற இடம் எது மாஷா அல்லாஹ் அர்ஷும் அல்லாஹ் நாம போதன முந்தைய பைத்துக்கள்ல ஒரு இடத்துல என்ன அப்பா சொல்லி தருவாங்க மாஷா அல்லாஹ் நாயகத்துடைய கபுருல் கரீமுடைய சிறப்பு பத்தி சொல்லும் போது சொல்லுவாங்க அது எந்த காபி எத்தனை தெரியும் ரசூலுல்லாவுடைய கபுருல் கரீம்ங்கிறது மாஷா அல்லாஹ் என்ன அது எல்லா வஸ்துக்களுக்கும் ஒரு சிர் இருக்குது அது மாதிரி அரிசிக்கு ஒரு சிர் இருந்தா அந்த சிர் முஹம்மது ரசூலுல்லாவுடைய கபுருல் கரீம் சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் மாஷா அல்லாஹ் என்ன ஒரு சிர் இருக்குது ஒரு சீக்ரெட் இருக்குது அது மாதிரி மாஷா அல்லாஹ் என்ன ரசூலுல்லாஹ்வுடைய கபர் ஷரீஃப் எப்படிப்பட்டது அது அரிசுடைய செருமாங்க அப்பா மாஷா அல்லாஹ் அது பைத்து மூடி இருக்கு தேட முடியாது விஷயம் இதுதான் அதுதான் ஹாஜா மோனி சொல்லி தராங்க ஜானுஷே அரிசே பரி ஜானுஷே அரிசே பரி
மசால என்ன அப்படிப்பட்ட மகா சங்கை மிக்க அல்லாஹ்வுடைய மஹ்பூபான ஹஜ்ரத் ஷர்ஃபுத்தீன் தாதா அபூ அலி ஷா கலந்தர் ரழியல்லாஹு தஆலா அவர்களுடைய உருஸ் முபாரக் இந்த ரமலான் மாசம் பிற 14 மாசம் சைதுனா அலி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாளையின் முகத்தஸ்ல குர்பானாகி ஃபனாகி மக்பூலான அவுலியாக்கள்ல பெரிய தரஜாவை அடைந்த நாதாக்களுக்கு கலந்தர்னு சொல்றது கண்ணு வந்துருச்சா கலந்தர் கலந்தர் அதான் தாதா அபூ அலி ஷா கலந்தர் ராபியா பசரி கலந்தர் லால் ஷஹபாஸ் கலந்தர் ஹஜ்ரத் தாதா சையத் முத்தஹருதீன் தபலி ஆலம் பாதுஷா அஸ்த் மஸ்த் கலந்தர் ஆக இந்த கலந்தரி லைன்ல கலந்தரி ரூட்ல ரொம்ப லஸ்ஸத் ஆனவங்க காதல ஒழியா மாஷா அதனாலதான் எஜமா என்ன 40 நாள் உட்கார்ந்தது தாதா தபலி ஆலம் பாதுஷா மாஷா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை 40 நாள் உட்கார்ந்தது மட்டுமில்ல தபிலான பாஷான என்ன கருபு கபூர் ஷரீஃப்ல இருந்து வெளியில வந்து காதல வழியாக்க தாவத்து கொடுத்தாங்க சாப்பாடு கொடுத்தாங்க விருந்து கொடுத்தாங்க பாஷா இதுக்கெல்லாம் ஏராளமான தலால தலீல் இருக்குது மாஷா ரசூலுல்லாஹ் ஹம்பலி இமாம் ஜியாரத்துக்கு போகும்போது அந்த ஹம்பலி இமாம் கபூர் ஷரீஃப் உள்ள இருந்து வெளியில வந்து ரசூல் அழகு கோட் போட்டு விட்டாங்க அரபிகள்லாம் கந்தூராக்கு மேல போடுறது அரபில பார்சில பேர் பிஷ்ட் அது பேர் பிஷ்ட் போட்டு விட்டாங்க யாரு ஹம்பலிமா கபூருக்குள்ள எந்த மால்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க பாய் உங்க மால்லாம் மால் இல்ல அங்க பெரிய மால் இருக்குது மாஷா அம்பலிமா மசாலா என்ன ஜன்னத்துல் அதுங்கிற மால்ல இருந்து கொண்டு வருவாப்புல ஜன்னத்துல் ஹுல்துங்கிற மால்ல இருந்து கொண்டு வருவாப்புல ஜன்னத்துல் நயீம்ங்கிற மால்ல இருந்து கொண்டு வருவாப்புல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற மால்ல இருந்து கொண்டு வருவாப்புல உலகம் ஒரு விஷயம் அல்லப்பா பர்சஹ் கபர் அண்ணா மாஷாலா யாருக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உஷாக்கான குலாமான குலாமான நம்மளுக்கு மாஷாலா ரசூலுல்லாஹ்வுடைய நாலு சில குர்பானான நமக்கு அல்ல கபர என்ன பெரிய பெரிய மாசால பேரடைசா அல்ல ஆக்கி வச்சு புரிஞ்சா என்னெல்லாம் நம்ம இங்க இல்லைன்னு இருந்தோமோ அது என்ன இல்ல ஒண்ணு இல்ல கணக்கு இல்லாம கிடைக்கும் மாசா விளங்குச்சா ரசூல்லா மறந்துட்டு போத போனவனுக்கு அங்க என்ன கபரு நெருக்கல நெருக்கல கத்துற கத்துல அவன் என்ன மனித சமுதாயமும் ஜின் சமுதாயமும் ரெண்டு வர்க்க மட்டும் அதை காதுல கேட்காதுங்கிறான் கண்மணி கேட்டா என்ன ரெண்டு கூட்டமும் சிரிக்கிறதையே மறந்துடுவாங்க அவ்வளவு பெரிய சத்தமா இருக்கும் அது தொடையட்டும் நம்ம நம்ம விஷயத்த பேசுவோம் அது நம்ம விஷயம் அல்ல நம்ம விஷயம் சார் எது மாசா இல்ல கபூர்ல ஹம்பலிமா மஃபாகர் ஹவுஸுல் ஆனதுக்கு போட்டு விட்ட மாதிரி தமிழ் ஆன மாஷா காதல உடைய அக்கின மாஷால விருந்து கொடுத்தான் என்னடா 40 நாளும் சில்லா உட்கார்ந்துருந்த புசுர்க்க காணமே சொல்லி என்ன அப்போ தமிழ் ஆன பாஷா தர்பார்ல இருந்த காதிம் இப்ப நம்ம தர்பார் உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா லெப்ட் சைடு மசார் உள்ள போகும்போது லெப்ட் சைடு வெளியே வரும்போது ரைட் சைடு ஹசரத் கயாசுத்தீன் கலந்தர் கயாசுத்தீன் உங்க பேர் என்ன உட்கார்ந்து இந்த புசுரு காணம் என்ன ஷாவுல் ஹமீத் போய் பார்த்தா என்ன தாதாட தர்பார் மூடி இருக்கு சாவி போடுற ஓட்ட பெருசா இருக்காங்க
ஓட்டையில கண்ணை வச்சு பார்த்தாரு மாஷாஅல்லாஹ். ஓட்டையில கண்ணை வச்சு பார்த்தாரு மாஷாஅல்லாஹ். கண்ணை வச்சு பார்த்தா என்ன அங்க சஹாபி ரசூல் காதலருடைய பேர்ல என்ன பெரிய மஹபத் மாஷாஅல்லாஹ். அது காதலருடைய டாபிக் ஓடும் போது என்ன கலந்து வந்துருச்சு அலமது. கோவலத்துக்கு நாலு செய்வதுக்குள்ள தாலுக் கோவலத்துக்கும் நாலு செய்வதுக்குள்ள தாலுக் மாஷாஅல்லாஹ். என்ன தீதார்கள் நசீபாவல இங்க மாஷாஅல்லாஹ் வந்து தாதா சாப்பாடு கொடுத்து விடுக்கிறாங்களே கதவை தள்ளி தள்ளி பார்த்தாரு எங்க போறோம். கடைசியில் மாஷாஅல்லாஹ் என்ன உள்ள பேசுற சவுண்ட் கேட்கும் நல்ல வேகமா கேட்கும். தபிரான பாஷா சாப்பாடு எல்லாம் கொடுத்து எதுமான பாஷா நாயத்தை மோனக்கா செஞ்சு கட்டி பிடிச்சு மூணு உலகத்துல எங்க போனாலும் சரி எந்த அவுலியாக்கள்டையும் இப்படி ஒரு கோட்டையும் இப்படி ஒரு அஞ்சு மணாலும் கிடையாது மாஷாஅல்லாஹ். அது காதல் அவுலியாக்கு மட்டும்தான் மாஷாஅல்லாஹ். துனியால நீ போ மாஷாஅல்லாஹ் பிரமாதமான தர்பார்ல இருக்கும் அழகான அற்புதமான கலைஞரும் கலை மயம் கொண்ட தர்பார்கள் உண்டு மிஸ்ரில் ஈராக்கில். இப்போ ஒரு மணாரா கூட கிடையாது அஞ்சு மணாரா. அதுல என்ன ஒரு சுமார் கண்ணுக்கு ஜுல்ஃபிகார் கோடி மாஷா அதுக்கு மேல் ஹஜ்ரத் அலியுடைய தாழ்வு ஹுப் அலி இஷ்ட அலி காதலோட என்ன எந்த அளவுக்கு இஸ்தத்தானதுங்கிறத காட்டுறதுக்கான அடையாளம் என்ன ஜுல்ஃபிகார் சைவ் தலையார் போட்ட நிஷான் அணன் கொடி ஒரு சுபார் கண்ணை அதுக்கு நேரத்தில் இறக்கிறதே இல்லை. பாக்கி நாள் பத்து மணிக்கு கொடி இறக்கிட்டு என்ன காலையில் நாலு மணிக்கு வச்சாரு அணன் கொடி இறக்கிறது இல்லை கேட்கல கூட பிறந்து காரணம் என்ன அலியில சைஃபில் இருக்குது மாஷா மற்ற கொடினா இதுமா இறக்க வச்சிடறாங்க. காதலோடையாக்கு இஷ்டமானது அவங்கள செந்தில் கரீமான மௌலாய காயினாத் அபு தலா அபுல் ஹசனைன் சைதுனா அலி அலைஹிஸ்ஸலாம் அலம் ஷரீப். அதனால காதலோடைய என்ன இறக்காது பறந்துட்டு அலியிட அலம் இருக்குது அலியிட சைஃப் இருக்கு அலியிட சைஃப் இருக்குது மாஷா. அப்ப கஞ்ச சவாரி என்ன ஆலமீர் விநாயகத்துல பினான்ஸ் கட்டணும் தபிரான பாஷா கெஞ்ச சபாங்கிற பொக்கு சத்து மானயம் கொடுத்துட்டார். இதுமா பாஷா நான் காதல உடைய தாதா தாங்க என்னுடைய தாதா ஜான் என்னுடைய புசுருக்கு பாஷா இல்ல இது பார்த்தா அது இன்னொரு தாங்க பாஷா நிறைய கேட்கணும் பாஷா இல்ல இது மட்டும் எல்லாத்துக்கும் மேல உள்ளது கஞ்ச பக்ஷ் மாஷா மானே உங்களுக்கு கஞ்ச பக்ஷா கிட்ட பகதாதி கஞ்ச பக்ஷாக்குனாங்க சையத் அலி இப்னு உஸ்மான் ஹுஜ்வீரி தாத்தா கஞ்ச பக்ஷ் லாஹூர்
خاجہ بندنواز அவங்களுக்கு خاجہ நசீருதீன் கொடுத்தாங்க பந்தனவாஸ் அவங்கள முதல் மகனார் சையத் அக்பர் அல் ஹுசைனி சிஷ்டியுடைய புள்ள ஹஜ்ரத் خاجہ குபூருல்லா ஷா ஹுசைன் அபுத பந்தனவாஸ் அவர்கள் ஜானஷின் ஹலீஃபா அவங்களுக்கு மாஷாஅல்லாஹ் கஞ்ச பக்ஷ் கொடுத்தாங்க மாஷாஅல்லாஹ் எட்டாவது கஞ்ச பக்ஷ் மூணாவது கஞ்ச பக்ஷ் மாஷாஅல்லாஹ் தபரியால பாதுஷா காதர் அவர்களுக்கு கொடுத்தாங்க கஞ்ச பக்ஷ் முடிஞ்சிருச்சு மாஷாஅல்லாஹ் இன்னைக்கு ஒரு சுபாபுடி அருசான ஹசரத் ஷர்ஃபுதீன் ரோமானி கலந்தர் தாதா பூ அலி ஷா கலந்தர் மாஷாஅல்லாஹ் அவங்க சொன்ன ருபாயி ஷேர் துவாவும் கூட அது மாஷாஅல்லாஹ் துவா மாஷாஅல்லாஹ் பெரிய முஜர்ரமான துவா குறிப்பா ஹுசூர் கரீம் நவாஸ் ஆஸ்தான முகத்தஸ்ல கதீமான சமாதானம் இன்னைக்கு வரைக்கும் முதல் முதல்ல حضور خواجہ محمد چشتی وڑے دربار آستان مقدس رہے نا بعد الفجر فجر بڑے محفل ہے نا اندہ اشعار رہتا توڑا ما شاہل شاہ حیدریم قلندرم مستم بندہ مرتضا علی حستم پیشوائی دما برندانم کیسے تو شیر حستانم یہ سمجھ گیا ما شاہل اندہ کی عروس شریف رہے عروس حضرت دادا بوڑی شاہ قلندر ما شاہل விருது வசீஃபா மாஷா பெரிய சாஹிப் கராம் பெரிய சாஹிப் கராம் அவங்கள ஒரு சொல்வார் அல்ஹம்துல என்ன இந்த ரமதான் மாசத்துல இந்த முக்கரமான ரப்பல் ஆலமீன் ரஹ்மத்துல் ஆலமீனுடைய பார்காஹ முனவ்வரல மக்பூலான அல்லாஹ்வுடைய مقرب خاص இந்த அம்மலை எல்லாம் புனித பரிசுத்த அடியார்களை எல்லாம் நாம் நினைவு கூறுறது மாஷாஅல்லாஹ் என்ன அல்லாஹ் பெரிய தௌஃபீக் நாம அவங்கள பத்தி பேசும்போது கல்புல அவங்கள மஹபத் உண்டாது மாஷாஅல்லாஹ் இந்த மஹபத் என்ன செய்யும் நமக்கு மாஷாஅல்லாஹ் துனியால ஏராளமான பிரயோஜனம் கொடுக்கும் கபர்ல ஏராளமான பிரயோஜனம் கொடுக்கும் அது மட்டுமல்ல நாளைக்கு ஆகிரத்துல என்ன அவங்களோட நம்மளை கொண்டு போய் இந்த மஹபத் சேர்த்து தாதா போலி சகோதர் போலாரி முஸ்லிம் குஷாருடைய நாலு சரிப்புடைய தாத்திர இருப்பாப்புல மாஷாஅல்லாஹ் தாதா போலி சகோதருடைய கதம் பாக்குடைய தாத்துல மாஷாஅல்லாஹ் நம்மள என்ன செய்வாங்க மாஷாஅல்லாஹ் அரைச்சி வச்சுக்குவாங்க மாஷாஅல்லாஹ் அதுதான் என்ன இந்த தத்கிரா ஷரீஃப் ஸலாது தஸ்லீமு ஃஅஸ்கா தஹியதி அல் முஸ்தபல் முஹ்தாரி ஹாதில் பரியதி ஸலாது தஸ்லீமு ஃஅஸ்கா தஹியதி على المصطفى المختار خير البريه صلاه وتسليم وازكى تحيه على المصطفى المختار شام امتي متى يزلف الرحمن مني مزاره ويا
الدين كل ذنب من يبيستر إذا رأوا صرفتم بأوزاري وغيري زاره عصيت وما أدري وما لجرمي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار